ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே யாதவி. வெல்கம் டு யுவ கார்த்திகா ஆடியோ நாவல்ஸ் யூடியூப் சேனல். இன்னைக்கு நாங்க கேட்க போறது எழுத்தாளர் யுவ கார்த்திகா அவங்களோட ஒரு கதை. இந்த கதை பாடலோடு சேர்ந்தது. பாட்டோடு சேர்ந்த கதையா? அது எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம் வாங்க. கிராமத்து வாசம் காத்தோட கதை பாடல். இந்த கதை பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. இது போல இன்னும் கதைகளை தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. கதைக்குள்ள போகலாமா? கிராமத்து வாசம் காத்தோட கதை பாடல். அறிமுகம். காளையன் மறிக்கொழுந்து. இவர்கள் காதல் வாழ்க்கையை காளையன் சொல்லி செல்வது போல அமைந்தது இந்த கிராமத்து வாசம் காத்தோட கதை பாடல். கிராமத்தின் பேச்சு வழக்கை மட்டும் வைத்து முயற்சி செய்திருக்கிறேன். படிக்கிற உங்கள் எல்லோருக்கும் ரசிக்கும் விதமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு. இப்படிக்கு யுவ கார்த்திகா. கிராமத்து வாசம் காத்தோட. முட்டக்கண்ணால நீ எம்மொழி பிதுங்க வைக்கிறியே, சிட்டு பெண்ணே நீ என்னைய செதறடிச்சு போகிறியே, களையெடுக்கும் வேளையில உன் களவு பார்வை கொள்ளுதடி, ஒத்தையடி பாதையில நீ என்னைய கடக்கையில உன் கீழ பார்வை உசுர பெசையுதடி, நேரா பார்த்து பேசலையே, நெருங்கி வர துணியலையே, தூரத்தே உன்னை பார்த்து புட்டாலே இந்த பாழும் மனசு நிறையுதடி, தலை நரைச்ச தெவ்வான கிழவிக்கிட்ட கதை கதையா அளக்குறவளே, கண்டாங்கி சீல நான் கட்டலன்னு, கருத்தையே கேசம் நரைக்கலன்னு, நிமிந்தைய முதுகு கூணலன்னு என் கூட பேச வகையிலையோ, அடி கிறுக்கச்சி கண்ணாட்டி என கிறுக்கா ஆக்கிறையே, வெதநல்லு நான் வாங்க வெளியூரு போறேண்டி, திரும்பி வர நாளாகும் இத சொல்லணுமே உன்கிட்ட, சொல்லாம நான் போனா உன் கருத்த முகம் கலங்கிடுமே, என் விழுத்த நெஞ்சு பதறிடுமே, நீ செம்பருத்தி பூ பறிக்கையில கூறு கெட்டு நான் சத்தமிட, ஆத்தா நான் வேத்தூரு போறேன், 5ஆம் பகல் திரும்பிடுவேன்னு வெளுக்கையில சொன்னையிலே இங்கன வந்து என் தம்பட்டம் வைக்கிற, ஆத்தா குத்தலுக்கு நான் ஜலிக்காம இழிச்சு வச்சேன், உன் அழகு முகம் சுருங்கி நீ என்னைய பரிதவிச்சு பார்க்கையில எனக்கு தலகால புரியலடி, அடங்காத எம்பிட்டு ஆசைய என் மேல வச்சுக்கிட்டு பாவி பயபுள்ள என்னைய பரிதவிக்க விட்டுட்டியேடி, அசராத ஒரு முடிவு எனக்குள்ள பதிய வச்சேன், நான் ஊரு திரும்பையில ஊரறிய உன்னைய கைப்பிடிக்க வேணும்னு, கருப்பட்டி வெள்ளக்கட்டி உன்னைய பார்க்க வரசா ஊர் திரும்பி ஓடியாந்த, சுடுஞ்சேதி நான் கேட்டு நெஞ்சழிஞ்சு போனேனடி, பசுந்தூரு பால்காரனுக்கு உன்னை பரிசம் போட்டாங்கன்னு, என் ஆசை நெஞ்சு செதஞ்சிருக்க உன் வரவை எதிர்பார்த்து ஒத்தையடி பாதையோரம் காத்து கிடந்தேண்டி, வந்தாயடி, என்னைய கண்டுங்கானாம நீ கடந்து போகையில நான் செத்து அழிஞ்சேனடி, ஊர்கோயில் பாழங்கிணத்துக்குள்ள விழுந்து சாகனம்னு படுகோலத்தனமா ஓர் எண்ணம் தோணுதடி, குடிமொழிகி போன பின்ன வேற எதுவும் மிச்சமில்ல, ஆதங்கமா வந்து உன் கைப்பிடிச்ச நீ பதறி விலக முனகையில ஆலமரத்தடியில உன்னை செரப்பிடிச்சேண்டி, தார தாரையா உன் கண்ணு நீர் சொரிய ஆம்பளையம் பொறப்புக்கு முதமுறை நொந்துகிட்ட, உன் மனசுல நான் இல்லைன்னு சொல்லிப்புட்டு நீ கிளம்ப புள்ள, நீ கிளம்பி போனா என் உசுறு நிக்காது தெரிஞ்சு ஒரு வார்த்தை சொல்லு புள்ள, 10 பவுனுக்கு என்னை அடகு வச்சு போட்டாக எங்க அப்ப, பொண்ணா புறப்படுத்த மனசுல உம்மை வரிச்ச ஆசைய வெளியே சொல்ல வக்கத்து போனேன் மாமான்னு முகம் பொத்தி அவ அழுதா, மாமான்னு அவ அழைச்சதுல நான் 300 செம்மோ முக்தி அடைஞ்சேனே, அடி பாவி பாதகத்தி, இந்த மாமனை நினப்புல வரிச்சுக்கிட்டு எந்த கோமனுக்கு வாக்குப்பட காத்திருக்கேடின்னு காட்டமா நான் கேட்க, உம்மை பார்வப்பட்ட என் உடம்பு கொடுந்திக்கு இறையாகும், வேத்தாளுக்கு போய் சேராதுன்னு திடமா சொல்லி புட்டு அவ திரும்பி நடக்கையில என் சிந்த தெளிஞ்சிடுச்சு, என் கோபம் பறந்துடுச்சு, அவ பின்னோடி சேர்த்து அணைச்சுக்கிட்டேன், இறுக்கமா நெஞ்சோட முடிஞ்சுக்கிட்டேன், நீ வடிக்கும் கண்ணீரில நான் இட்ட முத்தமெல்லாம் உப்பா கரிக்குதடி, அவ காதோட நான் கிசு கிசுக்க, தாழாத பாரத்துல தீராத வெக்கத்துல அவ என்ன விலக்கி நிக்க, தண்ணி காக்கும் இந்த பூமி மொத்தம் எங்கை சேர்ந்தது போல ஆச்சுதடி, அடி குடிகாரம் பெத்த மவளே, மாம ஊசர் இருக்கையில நீ ஏன் புள்ள கலங்கி மறுகிறவ, பிறந்த ஊரறிய உன்னை என் பொஞ்சாதி ஆக்குவேன், சொடலசாமி கோயில் சூடத்து மேல சத்தியம் புள்ள, ஓ முட்டமொழி கலங்காம வரசா ஊடு போய் சேரு புள்ள, நாள ஆகாசம் கருக்கு முன்ன மாமா நீங்க வாராம போனீங்கன்னா உம்ம மீச முகம் காணாம நான் பரலோகம் சேர்ந்துடுவேன், அவ எழ நெஞ்சு கலங்கி சொல்ல, அடி மட்டி கிறுக்கச்சி 1000 முழு நிலவு உன்னோட நான் சேர ஆசை கோடி வச்சிருக்கேன், ரெட்ட நினப்பா மறுகாம மாம நினப்ப மட்டும் பூட்டி வச்சுக்கடி, என் ஒத்த வாக்கு கேட்டுப்புட்டு அவ பாதையில போறாளே,
8 வைக்கும் ஒத்த அடிக்கெல்லாம் என்னைய திரும்பி திரும்பி பார்த்து போனாளே. வெரசா வீடு வந்து என் அப்பா அத்தா கிட்ட கருத்தா நான் சொன்னேன், கீழே தெரு இருளாயம் புள்ள மறிக்கொழுந்த கட்டிக்கிட என் மனசோட வாச வச்சேன்னு. மீச முளைச்சதும் உமக்கு ஆசையும் சேர்ந்துக்கிச்சோ, வேத்தாளுக்கு பரிசம் போட்டவளை வேற மாதிரி நினைக்கலாமோன்னு என் அப்பாரு கையோங்க. நாளை கருக்கு முன்ன நான் போய் சேரலனா கொண்ட உசுர மாச்சுக்குவேன்னு கதறி சொல்லி போனாளே. அவ உசுர அதுக்கு முன்ன பாலும் பரிசம் பெருசா போச்சுதோன்னு நானும் பதில் பேச ஓங்க நான் அப்பாரு கையை இறங்கிடுச்சு. ஊரு கூட்டத்துக்கு தகவல் போச்சு. மறுநாள் காலையில ஆகாசம் வெளுக்கையில ஊரெல்லாம் கூடிடுச்சு. ஊர் எல்ல கோயில் வாசலில் 8 பெரியவக நடுநாயகமா தான் இருக்க, ஊரு பொது கூட்டம் முன்னால துணிஞ்சு நான் நிக்கையில விளங்காத மூஞ்சோட அவன் அப்ப எதிர்த்து நின்னாக. இந்த காளையம் கொடுத்த பிராது பொய்யன்னு சொன்னாக, சாதிசனம் வேறன்னு பழிச்சாக, குலங்கோத்திரம் சேராதன்னு கதைச்சாக. கொடுத்த வழக்கு மெய்யோ பொய்யோ உம்ம மவளை வர சொல்லும், அந்த புள்ள உள்ளத சொல்லட்டும்னு ஊர் பெரிய தலை ஆணையிட கூட்டத்தை விளக்கிக்கிட்டு என் மணவாட்டி வாராளே. குனிஞ்ச தலை நிமிராம நிமிந்த நட பெசகி அவ தளர்ந்து போய் வாரையில என் மூளைக்குள்ள ஏதோ நிரடலாச்சு. அவ பூமுகத்தை ஆராய்ச்சி கவனிக்கையில வீங்கி போன அவ கண்ணோ என் மேல நினப்பு வச்சதுக்கு அவ பட்ட பாட்டை காட்டிடுச்சு. என் ரத்தம் கொதிச்சு போச்சு. ஆத்தாயே மறிக்கொழுந்து, உறுதியா ஒரு வார்த்தை சொல்லு. ஊரறிய உமக்கு பரிசம் போட்ட புறவும் காளைய நினப்புல உன் மனசு இருக்கா? பெரியவக கேட்டதுக்கு எடவலமா தலையாட்டி நின்னாலே படுபாவி. என் உசுர பிழிஞ்செடுத்த சதிகாரி. உள்ளத்தை மறைச்சு மாறு சொன்னாளே. என் புத்தி அழிஞ்சு நான் கொடுத்த பிராதுக்கு ஊர் பெரியவக தண்டனையை ஏத்துக்கிட மறுக்காம தலை குனிஞ்சு நான் சொல்ல இருமாப்பிள்ள சிரிச்சாக அவ அப்பனாரு. பொய் பிராது கொடுத்ததுக்கு பொட்ட புள்ள மேல அவதூறு சொன்னதுக்கு 8 நேரத்தை வீணா கழிச்சதுக்கு ஒரு 100 சவுக்கடி காளையனுக்கு விழணும்னு ஊரு கூட்டம் தீர்மானம் சொல்லிப்புட என் மேல் சட்டைய கலட்டி புட்டு வெத்து உடம்பா விரைச்சு நின்ன ஊர்கூட்டம் முன்னால. நினப்புக்குள்ள நீ தந்த வேதனைக்கு முன்னால 100 சவுக்கடி கொடுக்கும் வலி கொஞ்சமடி என் பாதகத்தி. 8 காவக்காரன், முறுக்கிவிட்ட மீசக்காரன், முரட்டு தோல சாட்டையோட என்னைய நெருங்கையில என் கருத்த புள்ள முகம் வெளுத்து போச்சு. அவ கை காலு மொத்தமா நடுங்கலாச்சு. சாட்டையடி என் மேல விழுந்ததுக்கு என் பத்தினி உயிர் துடிச்சு போறாளே. 2ஆம் சாட்டடி விழுகையில குறுக்க பாஞ்சி வந்து அவ பூ உடம்புல முரட்டடிய வாங்கிக்கிட்டு அவ சுருண்டு விழுகையில தானா என் கை தாங்கி பிடிக்கையில என் மாமன் மேல குத்தமில்ல, என் அப்பா சொன்ன பொல்லாத சொல்லுக்கு அஞ்சி ஊரு நடுவான கூட்டத்துல அடங்காத பொய் உரைச்சேன். 200 சாட்டையடி என் மேல விழுகட்டும்னு கண்ணீர் பெருக்கெடுத்து கதறி அவ அழுதாளே. பார்த்தவக புத்திக்கு எங்க மாராநேசம் விளங்கிடுச்சு. பெரியவக தீர்ப்பு மாறிடுச்சு. அவ அப்பனோட கெடி எண்ணத்துக்கு ஊரு கூட்டம் அபராதம் விதிச்சிடுச்சு. காட்டமா பார்த்து புட்டு அவங்க துண்டு உதறி போனாக. எங்க குலசாமி கோயிலில் ஊரறிய எங்க கண்ணால முடிஞ்சிடுச்சு. ஆத்தாடி, 7 செம்மத்து தவம் தீந்துடுச்சு. சுத்து 10 ஊருக்கெல்லாம் விருந்து வச்சு மனசும் நிறைஞ்சிடுச்சு. எம்ம ஓட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சு வந்தா என் உசுறு சீமாட்டி. பட்ட பகலு சாயும் முன்ன புதுசோடி சேரலாகாதுன்னு அவ பூமுகத்தை பார்க்க விடல எம்ம வீட்டு பெரியவக. எட்ட பார்க்கையில என் நெஞ்ச கடைஞ்சவளே, கெட்ட நீ வந்தும் புள்ள உன்னைய கூட வகையிலையே. ஆசை மனசோட நான் வெதும்பி நிக்கையில பாலும் பகல் பொழுது என் நேரம் கழிஞ்சிடுமோ. பொழுதும் சாஞ்சிடுச்சு. நான் வெரசா வீடு வந்தேன். வீட்டு தாவாரத்தை 100 முறை சுத்தி வந்த என் கண்ணு மொழி 2ம் உன்னைய காணாம குருடாகி போச்சுதடி. என் ஆத்தா வக்கனையா ஆக்கி வச்ச சோளச்சோறு என் தொண்ட குழியில இறங்கவில்லை. நான் கதிர் அறுக்கும் வேளையில என்னை கருத்தா பார்த்த புள்ள. நான் கரும்பு விற்கும் சந்தையில என்னைய கணக்கா பார்த்த புள்ள. மஞ்சு விரட்டி மாடு பிடிக்கையில என்னைய மெச்சுதலா பார்த்த புள்ள. கம்மாயில கும்மாளம் அடிக்கையில வேத்து பொட்டச்சிக எம்ம பார்த்து சிரிக்கையில என்னைய முறைச்சு புட்டு போன புள்ள. உன் வெத்து பார்வை மட்டும்தாண்டி நான் சேர்த்து வச்ச சொத்து அத்தனையும். மேல் வீட்டுல கோரப்பாய் விரிச்சு சேலத்து ஜமக்காலம் அது மேல விரிச்சு குத்த வச்சு உக்காந்து காத்திருந்தா என் கோழி கொண்டு கண்ணாட்டி. பக்குவமா எட்டு வச்சு அவ பக்கத்துல நான் உட்கார அவ குனிஞ்ச தலை நிமிரலையே. புது பொண்ணு வெக்கம் விட்டு போகலையே. அடியே ராசாத்தி, பார்க்காத பார்வையெல்லாம் பார்த்து புட்டு மனசனை கொல்லாம கொண்டு புட்டு எங்கிட்ட வெக்கம் என்ன வேண்டி கிடக்கு மாமா முன்னால. பரிகாசம் பண்ணாதீங்க மாமா, உம்ம பக்கத்துல பார்க்கையில இந்த வெக்கம் தானா ஒட்டிக்கிடுச்சுன்னு
அவ சிறு குரலா சொல்லி வைக்க நானோ பெருங்குரல் எடுத்து சிரிச்சு புட்டேன். அவ குறுக்கத்தி கையால அவசரமா ஏன் வாய் பொத்தி சத்தம் போடாதீக, வெளிய தவறா தோணுமுங்கன்னு சொல்லி வச்சா. என் பொண்டாட்டி பேச்சுக்கு மறு பேச்சு இல்லைன்னு அவ கண்ணத்தை என் கையால ஏந்திக்கிட்டேன். என் கரும்பட்டு நிறத்தழகி கண்ணம் கண்ணி செவந்திருக்க காண என் கண்ணு கலங்கிடுச்சு. என் மேல ஆசை வச்சதுக்கு உடம்பு புண்ணாச்சுதடின்னு நான் கலங்க, உம்மை கைப்பட்டதுல என் வலியும் போயிடுச்சுன்னு சொல்லி சிரிச்சா அவ செதறாம. விரட்டன நான் எழுந்து பசுமஞ்ச கிழங்கெடுத்து 2 உப்புக்கல்லும் தான் எடுத்து அம்மியில வச்சு மைய அரைச்சு அவ வீக்கத்துக்கு 10 போடையில என் முரட்டு கைப்பட்டு அவ உடம்பு 4 கோணி நெடுஞ்சாலே. அடி மட்டி கிறுக்கச்சி அசையாம இருந்துக்கடி, 4 பொழுதுக்கு வலி குறைஞ்சு போகும்னு அவ தலைய தட்டி விளங்க வச்சேன். உங்கூட கதை பேசி சிரிக்கணும்னு பல நாளா ஆசை வச்சிருந்தேண்டி. உம்மோட நான் சேரணும்னு மனசுல நேந்து வச்சிருந்தேன் மாமோய். நேத்தோட கவலையெல்லாம் காத்தோட போச்சு புள்ள. என்னோட நீ இருக்க, உன்னோட நான் இருக்க. இனி வேறெந்த துன்பம் வந்தாலும் நம்ம விட்டு விலகி போகும் புள்ள. நான் தடமா சொன்ன சொல்லு கேட்டு என் மாதிரி குழந்தை நெஞ்சோடு சாஞ்சுக்கிட பதமா அவளை நான் சேர்த்துக்கிட்டு பாதி நல்லா உச்சி ஏறும் வேளையில நிம்மதியா நாங்க உறங்கி புட்டோம். இத்தோடு கிராமத்து வாசம் காத்தோட கதைப்பாடல் முற்றிற்று. கதைப்பாடல் வடிவில் எழுதுவது இதுவே எழுத்தாளர் யுவகார்த்திகா அவர்களின் முதல் முயற்சி. ஆகவே இதுவரை கேட்டு நீங்கள் தந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த கதைப்பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு கதையில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் RJ யாதவி.